ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்யா வினோத் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு டெய்லரிங் மிஷின் எடுக்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். காஞ்சிபுரத்தில் இருக்கிற கமலம் ஏஜென்சிஸ். வாங்க என்ன மிஷின் எடுக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. அந்த கடையை பற்றி வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம ஒரு மிஷின் எடுத்திருந்தோம் இதுக்கு முன்னாடி, ஜாக் மிஷின். அந்த டைமில் இப்போ இந்த மிஷின் தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். ஃப்ரேம்ஸ்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ தான் அசம்பிள் பண்ண போகிறாங்க. ஒவ்வொன்றா ஒரு லெக் ஏற்ற மாட்டம் இருப்பாருங்க. எல்லாமே தனித்தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போல்ட் நட்டு முதற்கொண்டு எல்லாமே தனித்தனியாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து அசம்பிள் பண்ணணும். அதை தம்பி பண்ணுறாரு பாருங்க. அந்த கவரில் வந்து அந்த போல்ட் நட்லாம் இருக்குது. அந்த லெக் அசம்பிளிக்கு தேவையான போல்ட் நட்லாம் இருக்குது. அதுதான் பண்ணிகிட்ருக்காரு. ஸ்க்ரூ பண்ணுறாரு பாருங்கள். அவ்வளோதாங்க, 2 லெக்கையும் ரெடி பண்ணிட்டாரு. ஹைட் ஈவனாக இருக்கான்றதை செக் பண்ணுறாரு பாருங்கள். ஒரே யூக்கில் வச்சு பார்த்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அது 2 லெக்கும் ஹைட் ஈவனாக அந்த இருந்த பிறகு 2 லெக்கையும் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஒரு ஃப்ரேம் வச்சு ஜாயின் பண்ணுறாரு பாருங்கள். எல்லாமே போல்ட் நட்டு வச்சு தான் முறுக்குறாங்க. டைட் வைக்கிறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரேம் யூக்குலாக இருக்கான்னு பார்க்குறாரு பாருங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தது, அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போல்ட் நட்டு போட்டு டைட் பண்ணுறாரு. இப்போது நம்ம வாங்கின இந்த மிஷினுடைய மாடல் பார்த்திங்கன்னா சிங்கரில் 9900T. இது வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரிம்மர் கட்டரோடு வர்றது, அதாவது வந்து நூல் கட்டரோடு வர மிஷின் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ வந்து பெடலை ரெடி பண்ணுறாரு. அந்த பெடலில் மாட்டுறதுக்கு தேவையான லிவரை மாட்டுறாரு பாருங்கள். பாருங்கள், பெடல் எடுத்து லாக் பண்ண போகிறாரு. எடுத்து மாட்டுறாரு பாருங்க அந்த தம்பி. ஃப்ரேம் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலகையோடு கனெக்ட் பண்ண போகிறாங்க. தூக்கி வச்சுட்டா பாருங்கள் ஃப்ரேமை. ஃப்ரேம் யூக்குலாக வச்சு லாக் பண்ணுறதுக்காக, ஸ்க்ரூ பண்ணுறதுக்காக செக் பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள், ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணுறாரு பாருங்கள். அட்ஜஸ்ட் பண்ணுறாரு பாருங்கள். ஈவனாக வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ண வேண்டியது தான். இப்போது ஸ்க்ரூ அடிச்சிட்டாரு. இதே போல் 4 பக்கமாக ஸ்க்ரூ அடிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சைடு அடிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மோட்டரோட பெடலில் கனெக்ட் பண்ணுற லிவரை வந்து அசம்பிள் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். மாட்டிட்டே பாருங்கள். இதுதான் அந்த மோட்டர் ஆக்சுவலாக. அது கனெக்ட் பண்ண போகிறாரு பாருங்கள். இப்போது அது மாட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பலகையில் அந்த மோட்டரை ஃபிக்ஸ் பண்ண போகிறாரு பாருங்கள். அது பண்ணுறாரு பாருங்கள். அதை பொசிஷனில் வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ண போகிறாரு. இந்த ஸ்க்ரூ அடிக்கிறாரு பாருங்கள்.
தம்பி சின்ன வயசாக இருந்தாலும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணுறாரு. அவர் படிக்கிறார். அவர் பார்ட் டைமாக கற்றுக்கிறார் ஒர்க்கை. லீவு நாளில் போய்ட்டு கற்றுக்கிறாருங்க அந்த ஒர்க்கை. அவ்வளோதான். அந்த ஃப்ரேம் ஃபுல் அசம்பிளி ரெடி ஆகிடுச்சு. அது திருப்பி போடுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெடல் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாரு பொசிஷனு. பெடல் அட்ஜஸ்ட்மெண்ட் முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் ட்ரே ஃப்ரெண்ட்ஸ், இது எது பண்ணுறாரு. அந்த ஆயில் ட்ரேக்கு 4 சைடு லப்பர் புஷ் வரும், அதுதான் எடுத்து பொருத்திக்கிட்டு இருக்காரு. விட்டார் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கால் கைடு வந்து மாற்றுறாரு. இப்போது கைடு அப் பண்ணுறதுக்காக நம்ம காலிலே கைடு அப் பண்ணலாம் பார்த்திங்களா, அதுக்கான லேவர் தான் பொறுத்த போகிறாரு. அடுத்து வந்து த்ரெட் ஸ்டாண்ட் ரெடி பண்ண போகிறாரு. இப்போது எல்லா பொருளுமே தனித்தனியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணணும். 1 பை 1 பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ அங்கே த்ரெட் ஸ்டாண்டை ரெடி பண்ணி நிப்பாட்டிட்டார். இப்போ வந்து மிஷினை வெளியே எடுக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக 2 பாக்ஸ் வருது ஒரு டெய்லர் மிஷினுக்கு. அந்த ஃப்ரேம் வரைக்கும் ஒரு செட்டப்பு, நம்ம யூஸ் பண்ணுற மிஷின் வந்து அது ஒரு செட்டப், 2 பாக்ஸு. ஆல்ரெடி ஃப்ரேம் ஒர்க் முடிஞ்சிட்ட பிறகு இப்போ மிஷினை எடுக்கிறார் வெளியே. இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மிஷினு. சிங்கர் 9900T ஆட்டோமேட்டிக் த்ரெட் கட்டரோடு வர்றது. வெளியே எடுத்துட்டாங்க. ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் இதே கடைக்கு எங்களுக்கு ஒரு மிஷின் எடுக்க போனோம். நாங்கள் எடுத்தது வந்து பார்த்தோன்னா ஜாக்கில் எடுத்தோம். நாங்கள் வந்து இவங்களுக்கு சொன்னது வந்து சிங்கர் எடுத்துக்குங்க. நாங்கள் வந்து ஜாக் எடுக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து சிங்கர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அது வந்து த்ரெட் கட்டரோடு கிடையாது. எங்களுக்கு ஜாக்கை விட சிங்கர் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அதனால் எங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் சிங்கரே எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அவரும் ஓகே சொல்லிட்டாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பவர்லாம் கனெக்ட் பண்ணிட்டாங்க பாருங்கள். இதுதான் மிஷினு, எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு மிஷின். இது யாராச்சும் டெய்லரிங் மிஷின் எடுக்கிறதா இருந்தாலும் சிங்கர்லேயே எடுத்துக்கோங்க. காஞ்சிபுரம் பக்கம் இருக்கிறவங்க கமலம் ஏஜென்சியில் போய் எடுங்க. ரேட் வைஸும் பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.
அவ்வளோதான், மொத்தத்தையும் அசம்பிள் பண்ணி முடிச்ச பிறகு பிரிச்சுட்டு மறுபடியும் பார்சல் பண்ணி ஆட்டோவில் ஏற்றிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்றுறாங்க பாருங்கள் ஆட்டோவில். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.